ஒரு 16 ஏஜ் பையனாக இருந்து 22 வர்றதுக்குள்ளேயும் 15 crore ஒர்த் ஆஃப் பிஸ்னஸை வந்து கொண்டு வந்ததுக்கான ஒரே ஒரு மோட்டோ என்னென்னா, நீங்கள் யாரோடைய சொல்லுமே கேட்குறது கிடையாது. ஸோ 20 ஏஜ்லேயே எனக்கு 40,000 கடன் வந்துருச்சு. சரி வேறு வழி இல்லை, திரும்பவும் ஜவுளி கடைக்கு போயிடும்னு சொல்லிட்டு ஜவுளி கடைக்கு போயிருக்கேன். ஒரு பர்சன் வந்து சான்ஸ் கொடுத்தா மட்டும்தான் இன்னொரு பர்சன் வந்து சான்ஸை வாங்கி அதை கிளாப்ஸ் பண்ண முடியும். இந்த உலகத்தில் ரைட்டுன்னு சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்காதீங்க, ராங்குன்னு சொன்னாலும் ஏற்றுக்காதீங்க. உங்களோட மைண்ட் செட்டு தான். நீங்கள் கரெக்டாக எந்த விஷயம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுன்னா அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பிலீவ் பண்ணுறது தான். நீ கொடுக்குறது நோட்டீஸ் கொடுத்துட்ருக்க, ஸோ நீலாம் வந்து ஷூ போடலாமா அது போடலாமான்னு சொல்லி ரொம்ப இலக்காரமாக பேசின சுச்சுவேஷன்லாம் நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கரண்ட்டில் 50 crore ஒர்த் ஆஃப் பிஸ்னஸாக இருக்குது. ஸோ லாஸ்ட் மந்த் என்னோட டர்ன் ஓவர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 lakhs இருக்குது. 60+ விமன் ஆண்டர்பிரனர்ஸ், 50+ மென் ஆண்டர்பிரனர்ஸ் இருக்காங்க. ஹாய், என்னோட பேர் வந்து விஷ்ணு பிரகாஷ். ஸோ நான் மதுரையிலேருந்து பேச வந்திருக்கேன். ஆக்சுவலாக என்னோடய ஸ்டோரி எதுக்காக நான் பார்க்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு வில்லேஜ்லேருந்து ஒரு 50 crore ஒர்த் ஆஃப் பிஸ்னஸை வந்து ஒரு க்ரோ பண்ணி வர்ற ஒரு பையனுக்கு வந்து எந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கோ அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வந்திருக்காங்கன்ற விஷயத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மதுரையில் வந்து ஸோ வில்லேஜில் ஒரு ஐயங்கோட்டைன்ற ஒரு வில்லேஜில் வந்து கஸ்தூரி அண்ட் மகாராஜன், ஸோ உங்களுக்கு பிறந்த ஒரு பையன் தான் நான். ஸோ அப்பா வந்து ஆக்சுவலாக ஒர்க் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூலி ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அம்மா வந்து கூலி ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஒரு சிங்கிள் பையன்தான். ஸோ கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. அப்போ இருந்த ஜோனி எந்த மாதிரி போச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 8th 10th வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா என்னோட மோட்டோவே பார்த்திங்கன்னா ஒரு டேரக்டர் ஆகணும். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டு தான். ஸோ ஸ்கிரிப்ட் ரைட்டிங்காக இருக்கட்டும், ஸோ நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. எங்கேருந்து என்னோடய ஜோனி வந்து பிஸ்னஸ்ன்றது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து செல்ஃப் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்துச்சு. கம்யூனிகேஷன் எந்த இதுவுமே பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் நல்லா படிக்கிற பையன் தான். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தா என்ன தான் நீங்கள் வந்து படிச்சிருந்தாலும் என்ன தான் பண்ணியிருந்தாலுமே உங்களால் வந்து சம்டைம்ஸ் வந்து ஒரு குட் மார்க்ஸ்ன்றது எடுக்க முடியாது. அதாவது நீங்கள் மேபி நல்லா இல்லை இருந்தாலுமே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நல்லா மெட்ரிகுலேஷனில் நான் படிச்சுட்டு இருந்த பையனை தூக்கி கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸோ அந்த மாதிரி செக்ஷனில் போட்டாங்க. இவனுக்கு குவாலிஃபைடே கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி போடும்போது ஸோ டேரக்ஷன் ஸோ அந்த மாதிரியே ஒரு மைண்ட் செட்டில் இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கேருந்து பார்க்கும்போது நான் வந்து எடுத்த குரூப் வந்து 3rd வந்து காமர்ஸ் தான் எடுத்தது. ஸோ எந்த இதுவுமே குவாலிஃபைடே கிடையாது அப்படின்ற பர்சன்ஸுக்கு ஒரு 3rd ஆர்ட்ஸுனாலே வந்து ஒரு அன்குவாலிஃபைடு ஸோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் எல்லாமே இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்ற சுச்சுவேஷனில் எனக்கு வந்து உங்கள்கிட்ட நான் இன்னொன்று ஷேர் பண்ணோம் அப்படின்னா, எப்பயுமே வந்து சொல்லுவாங்க நம்ம வந்து லைஃப்பில் வந்து என்ன தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்துடலாம், வாய்ப்புகள் வந்து நம்ம தான் உருவாக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன் வந்து சான்ஸ் கொடுத்தா மட்டும்தான் இன்னொரு பர்சன் வந்து சான்ஸை வாங்கி அதை கிளாப்ஸ் பண்ண முடியும். உங்களோட மைண்ட் செட்டு, பீப்புள்ஸோட அப்ரோச், அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் அந்த ஸ்டேஜ் வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிறது, இந்த 3 விஷயமே ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் லைஃப்பில் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். ஸோ இல்லைனா ஆக முடியாது. ஸோ ஓகே, பேக் டு ஜோனி. ஸோ எந்த மாதிரி ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ சார்ட்ட வந்து நான் பேசும்போது ஸ்கிரிப்ட் ரைட்டிங்காக இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும். ஸோ அந்த டைமில் ஃபுல்லாகவே வந்து பிஸ்னஸை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாங்க. எனக்கு வந்து அப்போ இருந்தது எல்லாமே பிஸ்னஸ்ன்றது ஒரு பெரிய லெவலில் தெரியாது. பட் வந்து நான் எல்லாமே கேட்டுட்ருப்பேன், எல்லாமே பண்ணிகிட்ருப்பேன். பட் எங்கேருந்து என்னோடய லைஃப் ஸ்டைல் வந்து பிஸ்னஸ் மூவ் ஆச்சு அப்படின்னா, காலேஜ் போகணுன்னு சொல்லிட்டு விஸ்காம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அப்பாவுக்கு எனக்கு அதிகமாக வந்து ஃபைட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உனக்கு ஒர்த் இல்லை, இவன் வந்து அது இது டேரக்ஷன் அது இதுன்னு சொல்லிகிட்டே இருக்கான், அவனால் எதுவுமே பண்ண முடியாது, பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ஆக போகிறேன் அது இதுன்னு சொல்கிறான், எதுவுமே பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. என்ன தான் ஆனாலுமே என்னோடய ஆம்பிஷன் வந்து போகவே இல்லை. ஸோ +1 +2 கம்ப்ளீட் ஆகிடுச்சு. காலேஜில் வந்து ஜாயின் பண்ணும்போது தான் விஷுவல் கம்யூனிகேஷன் நான் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஜோனி எப்படி ஸ்டார்ட் ஆகி மூவ் ஆச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிடலாம், இங்கே வந்து உங்களுக்கு எல்லா யூனிவர்சிட்டிஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து கம்பெனி எல்லாமே கொடுத்துருக்காங்க, அப்ரூவல் எல்லாமே வாங்கியிருக்கு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து விஷுவல் கம்யூனிகேஷனில் வர்றவங்கள பூராருமே கிளாப்ஸ் எல்லாமே மாற்றிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கனால என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே பிபிஎல்ல தூக்கி என்னை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட ஜோனி வந்து அந்த டைமில் வந்து பிபிஎன் போகும்போது அதுக்குமே ப்ரைஸ் அதிகமாக இருந்துச்சு. வீட்டில் வந்து ஃபீஸ் கட்ட முடியல. அப்போ இருந்து நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, பார்ட் டைம் வந்து ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சது வந்து மதுரையில் பார்த்திங்க அப்படின்னா பெரியார்ன்றதில் வந்து எஸ்பி ராண்டின்னு ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி இருக்கும். ஸோ அங்கே வந்து ஒரு ஜவுளி கம்பெனி. அங்கே வந்து கீழே 2 நோட்டீஸ் தான் ஆக்சுவலாக கொடுக்கணும். ஒரு நாளைக்கு வந்து பார்ட் டைம் ஜாப் மணிக்கு ஒரு நாளைக்கு ஒரு 150 ரூபா தான் சம்பளம். ஸோ அந்த மாதிரி தான் நான் போயிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நிறைய பேர் வந்து ஸோ என்ன தான் வந்து ஒர்க்குக்கு என்ன தான் பண்ணிகிட்டு இருந்தாலுமே ஷூவை போட்டு நின்றுட்டு இருக்கும்போது ரோட்டில் நின்றுட்டு இருப்போம். நீ கொடுக்குறது நோட்டீஸ் கொடுத்துட்ருக்க, ஸோ நீலாம் வந்து ஷூ போடலாமா அது போடலாமான்னு சொல்லி ரொம்ப இலக்காரமாக பேசின சுச்சுவேஷன்லாம் நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆச்சு. ஸோ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது தான் ஃபீஸ் வந்து ஹெவியாக இருந்துச்சு, எதுவுமே பண்ண முடியல. எத்தனை நாள் தான் அதை பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு யோகேஷ்னு என்னோடய ஃப்ரெண்டு. ஸோ அந்த பையன் வந்து எனக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது, வா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். ஸோ பிஸ்னஸ்க்குள்ளே அப்போ தான் உள்ளே வந்து நுழைஞ்சேன்.
உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ஸோ டிஃப்ரெண்ட்டான ஆஸ்பெக்டிக். ஸோ அது ஒரு நார்த் இந்தியன் கம்பெனி. ஸோ சேல்ஸ்னால் என்ன, மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆல்ரெடி சொல்லுவாங்கள்ல, ஒரு சும்மாவே ஆடுவான், சலங்கை கட்டி விட்டா நல்லா ஆடுவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி ஸோ எனக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்ததுன்னா சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். லேர்ன் பண்ணி பார்க்கும்போது இதனால் வந்து நிறைய பேருக்கு சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால அந்த கம்பெனியில் வந்து நான் பண்ண ஆரம்பித்தேன். பண்ணிவிட்டு ஒரு லெவலுக்கு மேலே அந்த கம்பெனி வந்து ஸ்ட்ரகிளை வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பண்ண முடியல. அதுலேருந்து ரிமூவ் ஆகிட்டேன். ரிமூவ் ஆகினாச்சுன்னா இதுக்கு நடுவில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்தனால எனக்கு கடன் வந்துருச்சு. ஒரு 40-50,000 ரூபாய் கடன் வந்துருச்சு. எனக்கு அப்போது ஏஜ் வந்து 20 இருக்கும். ஸோ 20 ஏஜில் எனக்கு 40,000 கடன் வந்துருச்சு. சரி, வேறு வழி இல்லை, திரும்பவும் ஜவுளி கடைக்கு போயிடுவேன்னு சொல்லிட்டு ஜவுளி கடைக்கு போயிருக்கேன். ஸோ இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் போயிட்டு இருக்கும் போது தான் நான் வந்து நிறையா ஒர்க் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ டெலிவரி ஜாப்பாக இருக்கட்டும். ஸோ இங்கே சென்னையில் வந்து 1 வருஷம் இந்த மாதிரி போயிருக்கேன். இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் எனக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஐடியா வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய ஸ்கில்ஸை வச்சு அவங்களால வந்து டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்சுவலாக வந்து எனக்கு மோட்டோ வந்துச்சு. ஸோ ஸ்கில்ஸை வச்சு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது ஆரா டைமென்ஷன் பிஸ்னஸ் ஸ்கூல். இதில் வந்து ஒரு ஜாயினஸ் மார்க்கெட்டிங்னு சொல்லலாம். ஒரு ஜாபு ப்ளஸ் பிஸ்னஸ். ஸோ சும்மா இருக்க பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து ஸோ இதில் ஜாயின் பண்ணுனாங்க. நல்லா ஸ்கில்ஸ் இருக்குது. இப்போ மேபி நீங்கள் வந்து ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்கலாம். படிச்சுட்டு இருக்க பர்சன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிமிக்ரியாக இருக்கட்டும், மேபி யூடியூபராக இருக்கட்டும், என்ன தான் இருந்தாலுமே அந்த காலேஜ் டிகிரி அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, வேறு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நான் உங்கள்கிட்ட சொல்கிறது ஒரு விஷயம் தான். ஸோ யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய மைண்ட் செட்டு ஸோ அந்த இதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். ஸோ நான் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண ரீசன் வந்து நிறைய பீப்புள்ஸ்க்கு வந்து ஆஸ்பெக்ட்ஸில் ஸோ ஸ்கில்ஸ் எல்லாமே டெவலப்மெண்ட் பண்ணி கொண்டு போகணும். ஸோ நிறைய பேர் வந்து ஏர்னிங்ஸ் இருக்கணும். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது தான் இன்றைக்கி வந்து கரண்ட்டில் அது 50 crore ஒர்த் ஆஃப் பிஸ்னஸாக இருக்குது. ஸோ லாஸ்ட் மந்த் என்னோட டர்ன் ஓவர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 lakhs இருக்குது. 60+ விமன் ஆண்டர்ப்ரனர்ஸ், 50+ மென் ஆண்டர்ப்ரனர்ஸ் இருக்காங்க. நிறைய பீப்புள்ஸ் வந்து இதில் வந்து ஆஸ்பெக்ட்ஸாக இருக்காங்க. எந்த ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் அவங்களால வந்து இதில் ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். ஸோ பிஸ்னஸை வந்து கொண்டு போக முடியும், டெவலப் பண்ணி கொண்டு போக முடியும். ஒரு இ-காமர்ஸ் செக்ஷன், ஒரு பீப்புளுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, உணவு, உடை, இருப்பிடம், இந்த 3 விஷயமே ஆஸ்பெக்ட்ஸில் ஸோ நிறைய அசோசியேட் கம்பெனிஸ் இதில் வந்து இருக்காங்க. உடலில் நிறைய வந்து ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கோச்சுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். என்ன தான் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கோச்சாக இருந்தாலும் நீ ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கோச்சாக இருக்க, பட் வந்து உன்னால் வந்து ஏர்னிங்ஸ் அந்த அளவுக்கு எடுக்க முடியல, அந்த உனக்கே மணி ஸ்ட்ரகிள் இருக்குது. இது எப்படின்னா, ஒரு டாக்டருக்கு வந்து டாக்டர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் போகாதா, கன்ஃபார்ம் போகும். அந்த மாதிரி ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கோச்சாகவே இருந்தாலும் ஸோ அந்தந்த பிஸ்னஸ் டைமில் அந்தந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரதான் செய்யும். இப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் ஓவர் கம் பண்ணி ஸோ இப்போது 50 crore ஒர்த் ஆஃப் பிஸ்னஸில் இருக்குது. ஒரு 16 ஏஜ் பையனாக இருந்து 22 வர்றதுக்குள்ளேயும் 15 crore ஒர்த் ஆஃப் பிஸ்னஸை வந்து கொண்டு வந்ததுக்கான ஒரே ஒரு மோட்டோ என்னென்னா, நீங்கள் யாரோடைய சொல்லுமே கேட்குறது கிடையாது. ஸோ உங்களுக்கே தெரியும் இவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் காதில் கேட்டு நீங்கள் பண்ணுறீங்கன்னு போகும்போது உங்களால் முடியும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு கஷ்டங்கள் வரும், ஸ்ட்ரகிள்ஸ் வரும், உங்களுடைய ஐடியா வந்து இன்னொருத்தவங்க காப்பி பண்ணுவாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும். ஆனால் உங்கள்கிட்ட என்னென்னா ரொம்ப முக்கியமான விஷயம் 3 விஷயங்கள் இருக்குது பிஸ்னஸில். உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணி அவங்களுக்கு க்ரோ பண்ணணும். 2வது அப்டேஷன்றது ரொம்ப முக்கியம் பிஸ்னஸில். மற்றவங்க பண்ணுறாங்களா, அவங்களுக்கு போட்டியாக தான் பண்ணணும்லாம் அப்படி கிடையாது. நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்கனாலே அது கரெக்டாக வந்து மூவ் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு விஷயந்தான், நீங்கள் வந்து நிறையா பீப்புள்ஸுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் ஒரு பிஸ்னஸ் மேனாகவும் ஆகணும் அப்படின்னா தாட் ப்ராசஸ் ஒழுங்காக வச்சுக்கோங்க. உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்டேஷன் மட்டும்தான் உங்களோட லைஃப் ஸ்டைலில் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.